Welcome to Shakti's Edification process. இன்னைக்கு +1 physicsல first lesson nature of physical world and measurement இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும் அப்படிங்கிற பாடத்துல இருந்து exercise problem 3 அதாவது பயிற்சி கணக்கு 3 பத்தி பார்ப்போம். வாங்க exercise problem 3 பத்தி பார்ப்போம். இது ஒரு முக்கியமான 3 மார்க் அல்லது 5 மார்க்ல கேட்கக்கூடிய question. Assuming that frequency nu of a vibrating string may depend upon applied force F, length L, and mass per unit length M. Prove that nu proportional to 1 by L root of F by M using dimensional analysis. இந்த கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா frequency எதெல்லாம் டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா applied force டிபெண்ட் பண்ணியிருக்கு, length டிபெண்ட் பண்ணியிருக்கு, mass per unit length டிபெண்ட் பண்ணியிருக்கு. அதிர்வடையும் கம்பியின் அதிர்வெண் nu ஆனது அளிக்கப்பட்ட விசை, நீளம் L, ஓரலகு நீளத்திற்கான நெறி M ஆகியவற்றை பொறுத்தது என கொண்டால் பரிமாண முறைப்படி அதிர்வெண் nu proportional to 1 by L root of F by M என நிரூபி. இந்த கொஸ்டின்ல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா frequency அதிர்வடையும் கம்பியின் அதிர்வெண் எதெல்லாம் டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா ஃபோர்ஸ் டிபெண்ட் பண்ணியிருக்கு, அதாவது அளிக்கப்பட்ட விசையை சார்ந்திருக்கு, நீளத்தை சார்ந்திருக்கு, ஓரலகு நீளத்திற்கான நிறையை சார்ந்திருக்கு. The frequency nu of a vibrating string depends upon applied force F, length L, mass per unit length M. இதை இப்படி எழுதிக்கலாம். Nu proportional to F power A, L power B, M power C. Since frequency of a vibrating string depends upon applied force, length and mass per unit length. அதனால nu proportional to F power A, L power B, M power C சொல்லி எழுதிக்கலாம். nu proportional to F power A, L power B, M power C சொல்லி பார்த்தோம். இந்த proportionalக்கு பதில் proportionality constant K யூஸ் பண்ணலாம். Therefore, nu proportional to F power A, L power B, M power C nu equal to K F power A, L power B, M power C சொல்லி எழுதிக்கிறோம். இந்த proportionalக்கு பதில் K யூஸ் பண்றோம். Kங்கிறது நமக்கு dimensionless constant. இதை 1ன்னு கூட எடுத்துக்கலாம். K dimensionless constant. Therefore, இப்போ நமக்கு இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேராமீட்டருக்கான டைமென்ஷனல் ஃபார்முலா பரிமாண வாய்ப்பாடு என்னன்னு பார்ப்போம். டைமென்ஷனல் ஃபார்முலா ஃபார் ஃப்ரீக்வன்சி அதிர்வெண்ணுக்கான பரிமாண வாய்ப்பாடு என்னன்னா t power minus 1 frequency nu equal to 1 by t ன்னு சொல்லுவோம். Therefore t power minus 1 force விசை F க்கு பார்த்தோம்னா F equal to ml t power minus 2 நீளம் length L க்கு பரிமாண வாய்ப்பாடு L டைமென்ஷனல் ஃபார்முலா என்னன்னா கேபிட்டல் L யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி மாஸ் பர் யூனிட் லென்த்னு கொடுத்துருக்காங்க m அப்படிங்கிறத மாஸ்ன்னு மட்டும் கொடுத்துருந்தா m மட்டும் போட்டா போதும். இங்க மாஸ் பர் யூனிட் லென்த் கொடுத்துருக்கிறதுனால m L பவர் மைனஸ் 1 சொல்லி எழுதிக்கணும். இப்போ இங்க நம்ம யூஸ் பண்ணக்கூடிய t பவர் மைனஸ் 1, m L பவர் மைனஸ் 2, L m L பவர் மைனஸ் 1 இது எல்லாத்தையும் இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணுங்க. nu equal to F power A, L power B, M power C ல இங்க இருக்கக்கூடிய இந்த டைமென்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா பரிமாண வாய்ப்பாடு எல்லாத்தையும் இதுல நம்ம பயன்படுத்தணும்னா நமக்கு ஃபைனல் ரிசல்ட் கொண்டு வர முடியும். பாருங்க அதிர்வெண் frequency நியூக்கு பதில் t பவர் மைனஸ் 1 போட்டிருக்கோம். F க்கு பதில் m L t பவர் மைனஸ் 2 to the power A, L க்கு பதில் கேபிட்டல் L to the power B, M க்கு பதில் m L பவர் மைனஸ் 1 to the power C. இப்போ இந்த ஈக்குவேஷன்ல பார்த்தோம்னா ஒரு சைடு t பவர் மைனஸ் 1 மட்டும் இருக்கு. இங்க என்னெல்லாம் இல்ல அப்படின்னு சொன்னா m இல்ல, அதே மாதிரி L இல்ல. அதனால m பவர் 0, L பவர் 0ன்னு சொல்லி எழுதிக்கலாங்க. பாருங்க LHSல பார்த்தோம்னா m இல்ல, அதனால m பவர் 0, L இல்ல, L பவர் 0, t பவர் மைனஸ் 1 ஈக்குவல் டு இந்த பக்கம் RHSல பார்த்தோம்னா m பவர் Aவும் இருக்கு, இங்க m பவர் Cயும் இருக்கு. அதனால m பவர் A plus C. அடுத்து இங்க பாத்தீங்கன்னா L பவர் A இருக்கு, இங்க L பவர் B இருக்கு, இங்க L பவர் மைனஸ் 1 இருக்கு, அதே மாதிரி இங்க பவர்ல Cயும் இருக்கு. Therefore L பவர் A plus B minus Cன்னு சொல்லி எழுதிக்கிறோம். ஏன்னா இங்க C க்கு முன்னாடி பார்த்தோம்னா L பவர் மைனஸ் 1 இருக்கு, மைனஸ் 1 into C மைனஸ்ன்னு சொல்லி எழுதிக்கிறோம்.
அதே மாதிரி t பார்த்தோம்னா aல மட்டும் தான் இருக்கு. therefore t பவர் -2a, ஏன்னா இங்க t பவர் -2 இருக்கு, அதுக்கப்புறம் தான் பவர் a கொடுத்துருக்கோம் வெளியில. therefore t பவர் -2a ன்னு சொல்லலாம். இப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய பவர்ஸையும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய பவர்ஸையும் கம்பேர் பண்ணுங்க. கம்பேர் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இங்க a plus c இருக்கு m பவர், இங்க m பவர் 0 இருக்கு. therefore a plus c equal to 0. அடுக்குகளை ஒப்பிட்டு பார்த்தோம்னா வலது பக்கம் இருக்கக்கூடியதும் இடது பக்கம் இருக்கக்கூடிய இதுலயும் பார்த்தீங்கன்னா அடுக்குகளை நம்ம ஒப்பிட்டு பார்க்குறப்போ a plus c is equal to 0. அதே மாதிரி இங்க செகண்ட் டேர்ம் பாருங்க, a plus b minus c equal to 0. இங்க l பவர் 0 இருக்கு, இங்க l பவர் a plus b minus c இருக்கு. therefore a plus b minus c equal to 0 ன்னு சொல்றோம். அதே மாதிரி தேர்ட் டேர்ம் பாருங்க, t பவர் -2a இருக்கு. therefore -2a equal to -1 ன்னு சொல்லி எழுதிக்கிறோம். a plus c is equal to 0, a plus b minus c is equal to 0, -2a equal to -1. இதுதான் நம்ம கம்பேர் பண்ண பவர்ஸ்ல நமக்கு கிடைச்ச ரிசல்ட். இப்போ ஏக்கு தனியா என்ன வேல்யூ, பிக்கு தனியா என்ன வேல்யூ, சிக்கு தனியா என்ன வேல்யூன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். பாருங்க, இந்த ஃபைனல் டேர்ம் -2a equal to -1 எடுத்துக்கலாம். -2a equal to -1, இந்த ரெண்டு மைனஸும் கேன்சல் பண்ணலாம். therefore 2a equal to 1 ன்னு வரும். a ஒரு பக்கம் வச்சுக்கிட்டோம்னா இந்த 2 கீழே கொண்டு வரப்போ a equal to 1/2 சொல்லி கிடைக்கும் நமக்கு. இந்த ஏக்கான வேல்யூவை a equal to 1/2ங்கிற வேல்யூவை ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல அப்ளை பண்ணுங்க. a plus c is equal to 0. பாருங்க, a plus c equal to 0. இதுல ஏக்கான வேல்யூ ஆஃப்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். 1/2 plus c equal to 0. இந்த plus 1/2 இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா -1/2 வரும். therefore c equal to -1/2. இப்போ ரெண்டு டேர்முக்கு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். ஏக்கு வந்து பிளஸ் ஆஃப் வருது, சிக்கு வந்து மைனஸ் ஆஃப் வருது. இப்போ இந்த ஏக்கான வேல்யூவையும் சிக்கான வேல்யூவையும் a plus b minus c ல அப்ளை பண்ணலாம். a plus b minus c equal to 0. இதில் அப்ளை பண்றப்போ ஏக்கு பதில் ஆஃப் பிளஸ் b மைனஸ் சி இருக்குங்க. மைனஸ் சி இருக்கு. சிக்கு என்ன வேல்யூனா மைனஸ் ஆஃப் இருக்கு. மைனஸ் இன்டு மைனஸ் வந்து பிளஸ். therefore b பிளஸ் ஆஃப் ஈக்குவல் டு 0. இங்க ஒரு ஆஃப் பிளஸ் இங்க ஒரு ஆஃப். ஆஃப் பிளஸ் ஆஃப் வந்து 1 பிளஸ் 1. அதை வந்து LHSல இருந்து RHS கொண்டு வரப்போ நமக்கு வந்து -1ன்னு கிடைக்கும். b equal to -1. இப்போ இந்த வேல்யூஸ் எல்லாத்துலயும் ஏக்கு பிக்கு சிக்கு எல்லாம் வேல்யூ நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொன்னா, அதாவது நியூ ப்ரொபோர்ஷனல் டு f பவர் a, l பவர் b, m பவர் c ல ஏக்கான மதிப்பு, பிக்கான மதிப்பு, சிக்கான மதிப்பு பிரதியிடணும். அப்ளை பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். நியூ ப்ரொபோர்ஷனல் டு f பவர் 1/2, ஏன்னா ஏக்கான மதிப்பு ஆஃப், therefore 1/2 எழுதிக்கிறோம். l பவர் -1, m பவர் -1/2. இதை இப்படி எழுதலாம். நியூ ப்ரொபோர்ஷனல் டு இந்த L டேர்ம் வந்து இது L பவர் -1 இருக்கு, இதை 1/Lன்னு எழுதிக்க முடியும். அதே மாதிரி f பவர் 1/2, இந்த m பவர் -1/2வை 1/m பவர் 1/2ன்னு எழுதலாம். அதனால இங்க m பவர் 1/2ன்னு சொல்லி போட்டிருக்கோம். இது ரெண்டுலயுமே பவர்ஸ் பாருங்க சேமா இருக்கு. therefore காமனா வெளியே கொண்டு வந்துடலாம். நியூ ப்ரொபோர்ஷனல் டு 1/L into f/m the whole power 1/2. இந்த whole power 1/2க்கு பதில் நம்ம ரூட் யூஸ் பண்ணலாம். நியூ ப்ரொபோர்ஷனல் டு 1/L root of f/m. இதுதான் நம்ம ப்ரூஃப் பண்ண வேண்டிய ஃபைனல் ஃபார்முலா. hence it is proved that new proportional to 1/L root of f/m by using dimensional analysis. பரிமாண பகுப்பாய்வை பயன்படுத்தி நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடை நம்ம நிரூபிச்சிருக்கோம். நியூ ப்ரொபோர்ஷனல் டு 1/L root of f/m அப்படின்னு சொல்லி. Thanks for watching our video. Like, share and subscribe.